பனிக்காலத்தில் எல்லாருக்குமே சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பாலில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் மற்றும் அரை டீஸ்பூன் பனங்கல்கண்டு மூணையும் ஒன்றா கலந்து ஒரு 3 அல்லது 4 நாட்கள் குடிச்சு வந்தீங்கன்னா சளி மற்றும் இருமல் தொல்லையிலிருந்து ஓரளவுக்கு விடுபடலாம். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு ரிஷி ஆக்டிவ் ஹெர்பல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.